மக்களே ஹாய்! இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நம்மளோட காய்கறி தோட்டத்தில் வந்து இந்த பீக்கிஞ்செடி, பாவச்செடியோட விதை இதெல்லாம் வந்து ஊனியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, முக்கியமாக பூண்டு தான் விலை எப்படி ஏறிடுச்சு. அதோட விதையும் போட்டு நம்ம வந்து நெட்டாச்சு. அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா, சோள தோசையும் பருப்பு குழம்பும் அப்படியே சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி வந்து என்ன வேலைன்னு பார்த்திங்கன்னா, பல்காக வந்து ஒரு 50 கேஜி ஹனி வந்து கேட்டிருந்தாங்க. அது அனுப்புறதுக்காக நம்ம வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் பிரிண்ட் அவுட் எடுக்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே கோயிலுக்கு போயாச்சு. இன்றைக்கி வந்து தை, ஆடி அமாவாசைன்னு ஏதோ சொன்னாங்க. அதுக்காக போயிருந்தேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து ஹனி பேக் பண்ண ஆஃபீஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து பார்த்துட்ருந்தேன். இன்றைக்கி வந்து கொண்டு போய் பார்சல் கொடுத்துட்டு அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. உங்களுக்கு வந்துட்டு பியூரான ஹனி வேணும்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேங்க்யூ.